Hi, happy evening all. Today we are going to learn rain related words and sentences in class 10. The first word is drizzle. Drizzle அப்படின்னா தூறல் அப்படின்னு meaning. It started to drizzle. மழை தூறல் பெய்ய ஆரம்பித்து விட்டது. தூறல் மழை லைட்டாக தூருல்ல அந்த மழைக்கு வந்து நம்ம ட்ரிசில்னு சொல்கிறோம். அதான் இட் ஸ்டார்டட் டு ட்ரிசில். மழையை தூறல் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அப்போ வந்து இந்த சென்டென்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வெதர். வெதர்னா வானிலை அப்படின்னு அர்த்தம். ஹவ் இஸ் த வெதர் நவ்? வானிலை அப்படின்ற இந்த வேர்டை வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணணும் அப்படின்னா ஹவ் இஸ் த வெதர் நவ்? இப்போ வானிலை எப்படி இருக்கு? ஒன்று மழை பெய்கிற மாதிரி இருக்கா, இல்லை ஹாட் சன்னியாக இருக்கா, இல்லை நார்மல் மீடியம் டெம்பரேச்சரில் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம்ல. அதை வந்து ஹவ் இஸ் த வெதர் நவ்? இப்போது வானிலை எப்படி இருக்கிறது? அது வந்து நம்ம எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணி கேட்கலாம். டவுன்போர். டவுன்போர் அப்படின்னா பெருமழை, பயங்கரமாக மழை பெய்யுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதுக்கான சென்டென்ஸ் இப்போ பார்க்கலாம். We got soaked in the sudden downpour. நம்மளுக்கு மழை வரும்னே தெரியாது, ஆனால் திடீர்னு பயங்கரமான ஒரு மழை வருது, அதுதான் டவுன்போர் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். பெருமழை, பயங்கரமாக மழை பெய்யுது அப்படின்ற மாதிரி சொல்கிறது வந்து பெருமழை சொல்கிறோம். We got soaked. சோக்டுனா ஆக்சுவலாக சோக்டு மீனிங் வந்து ஊற வைத்தது அப்படின்ற மாதிரி தான் மீனிங்கு. இப்போ பெருமழையில் பயங்கரமாக நனைஞ்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம ஃபுல்லாகவே நனைஞ்சு ஒரு மாதிரி ஊறின மாதிரி தானே இருக்கும். அது சோக்டு. அந்த வேர்டை வந்து டவுன்போருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திடீரென பெய்த மழையில் நனைந்து விட்டோம். We got soaked in the sudden downpour. அல்லது சோக்டுக்கு பதிலாக ட்ரென்ச்டு அப்படின்னு இந்த வேர்டு யூஸ் பண்ணலாம். அதுலேயுமே நனைந்து விட்டோம் அப்படின்ற மாதிரி தான் மீனிங் வரும். டவுன்போர் அப்படின்னா பெருமழை, நல்ல மழை ஊற்றுது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் டவுன்போர். ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ். த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ். ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ்னா சாரல் மழை. ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ் ஆர் எக்ஸ்பெக்டட் டுடே அப்படின்ற மாதிரி நியூஸில் இல்லை நார்மலாக நம்ம பேசுறதுல தெரியும். இன்று பரவலாக மழை பெய்யும், அதாவது சாரல் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சாரல் மழைனாலே ட்ரிஸ்லிங் விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெருமழை விட கொஞ்சம் கம்மியாகவும் ட்ரிஸ்லிங் விட அதிகமாகவும் இருக்கும். சாரல் மழை நல்ல நனைகிற மாதிரியே மழை வருது, அதுதான் ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ், சாரல் மழைன்னு சொல்கிறோம். இன்று பரவலாக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ் ஆர் எக்ஸ்பெக்டட் டுடே. எதிர்பார்க்கப்படுகிறது. எக்ஸ்பெக்டட்னா எதிர்பார்க்கப்படுகிறது. நவ் த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் ஃப்ளட். ஃப்ளட்னா வெள்ளம் அப்படின்னு அர்த்தம். டோன்ட் டிரைவ் த்ரூ ஃப்ளட்டட் ஏரியாஸ். டோன்ட் டிரைவ் த்ரூ ஃப்ளட்டட் ஏரியாஸ். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் வாகனம் ஓட்ட வேண்டாம். ஃப்ளட்னா மழை பெஞ்சு நல்லா பயங்கரமாக தண்ணி அடித்து தள்ளிட்டு ஓடுறது தான் ஃப்ளட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். டோன்ட் டிரைவ், வாகனம் ஓட்ட வேண்டாம். எங்கே? ஃப்ளட்டட் ஏரியாஸில், வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் வண்டி கண்டிப்பாக போய் மாட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம் யூஸிங் த வேர்ட் ஃப்ளட். ஓகேவா? ஃப்ளட்டட் ஏரியாஸ். ஃப்ளட்டுன்னு இருக்குது. ஃப்ளட்னா வெள்ளம். ஏரியா ரிலேட்டட் பண்ணி சொல்லுவேன், வெள்ளம் சூழ்ந்த அப்படின்றதுனால ஃப்ளட்டட் ஏரியாஸ். நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் டேம்ப். டேம்ப்னா ஈரமாக இருக்கிற இடத்துல தான் டேம்ப் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஈரமாக துணி இருந்தாலும் டேம்ப் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். டோன்ட் ஸ்டே அவுட் சைட் இன் த டேம்ப். வெளியில் இருக்க வேண்டாம் அப்படின்றது தான் டோன்ட் ஸ்டே அவுட் சைட் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அது சென்டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டோன்ட் ஸ்டே அவுட் சைட் இன் த டேம்ப். வெளியில் ஈரத்தில் இருக்க வேண்டாம். வெளியில் ஈரத்தில் இருக்க வேண்டாம். அதுதான் சென்டென்ஸ் ஃபார் டேம்ப். த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் ட்ரென்ச்டு. ட்ரென்ச்டு அப்படின்னா நனைந்தது. ட்ரென்ச்டு அப்படின்னு இந்த வேர்டை வச்சு நம்ம இப்போ சென்டென்ஸ் கிரியேட் பண்ண போகிறோம். ஐ காட் ட்ரென்ச்டு இன் த ரெயின். நான் மழையில் நனைந்து விட்டேன். இப்போ நம்ம நல்லா நனைஞ்சிட்டோம், நான் மழையில் நனைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அப்போ என்ன வேர்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ட்ரென்ச்டு.
drenched அப்படின்னா நனைந்தது. I got drenched in the rain அப்படின்ற மாதிரி நம்ம வேர்டு யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் muddy. muddy அப்படின்னா சேறு நிறைந்த. மழை காலத்தில் சேறு நிறைந்த இடம்லாம் இருக்கும். அப்போ muddy அப்படின்ற மாதிரி சொல்லலாம். It is muddy all around the house. வீட்டை சுற்றி வெளியில் மட்டியாக இருக்குது. மட்டினா சேறு நிறைஞ்சி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். வீட்டை சுற்றி சேரும் சகதியுமாக இருக்கிறது. வீட்டை சுற்றி சேறு சகதியுமாக இருக்குது, சேரு டர்ட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறது வந்து மட்டி அப்படின்ற அந்த வேர்டை நம்ம யூஸ் பண்ணி சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி சொல்கிறோம். The next word is waterlogged. waterlogged அப்படின்னா தண்ணீர் தேங்கியது அல்லது தண்ணீர் தேங்கியுள்ளது. தண்ணீர் தேங்கியது அல்லது தண்ணீர் தேங்கியுள்ளது அப்படின்ற மாதிரி நம்ம சென்டென்ஸ் வச்சுக்கலாம். The road is. The road is The road is waterlogged அப்படின்ற மாதிரி சொல்றோம். சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ளது. தேங்கியுள்ளது அல்லது சாலையில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சென்டென்ஸில் ஃபார்ம் பண்ணி சொல்லலாம். The next word is cloudy. cloudy அப்படின்னா மேகமூட்டம். இதுக்கான சென்டென்ஸ் வந்து இப்போ எழுதலாம். The sky is very cloudy. It will rain soon. The sky is very cloudy. It will rain soon. வானம் மேகமூட்டமாக உள்ளது. விரைவில் மழை பெய்யும். It will rain soon. cloudy மேகமூட்டம். The sky is very cloudy. It will rain soon. நம்ம இப்போ சொல்லுவோம்ல, வானம் மேகமூட்டமாக இருக்குது, க்ளவுடியாக இருக்குது, கண்டிப்பாக இப்போ சீக்கிரமாக மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். இட் வில் ரெயின் சூன் அப்படின்னா விரைவில் மழை பெய்யும். வானம் மேகமூட்டமாக உள்ளது அப்படின்றது தான் cloudy அப்படின்ற வேர்டுக்கான மீனிங் அண்ட் சென்டென்ஸ்.